சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் உள்ள சிவகாமி உடனுறை திருத்தள்ளிநாதர் யோக பைரவர் கோவிலில் வைகாசி விசாக பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. வைகாசி பெருவிழாவை முன்னிட்டு தினமும் உற்சவ சுவாமிகள் பல்வேறு வாகனங்களில் திருவீதி உலா வருகின்றனர். வரும் 25ஆம் தேதி நடைபெறவுள்ள திருக்கல்யாண வைபவத்தை முன்னிட்டு முகூர்த்தக்கால் நடும் விழா நடைபெற்றது. இதில் பக்தர்கள் சந்தனம், பால், பூக்கள் வைத்து வழிபட்டு முகூர்த்தக்காலை நட்டனர். அன்றைய தினம் சீர்வரிசை ஊர்வலம், திருக்கல்யாணம், அன்னதானம், பரதநாட்டியம் மற்றும் பூப்பல்லக்கு திருவீதி உலா உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளன. Ini aku ini